அத்தை அத்தை, ஏன் என்னமோ மாதிரி இருக்கீங்க? உங்க மனசு புண்படும்படியா சங்கர் ஏதாவது? அத்தை, அவரை கூப்பிட கூப்பிட ஏன் பேசாம உட்கார்ந்துருக்கீங்க? என்னதான் அவர் தப்பு செஞ்சாலும் சாப்பிடுற சமயத்துல உங்க கோபத்தை காட்டுற போங்கத்தை. அவர் உங்க மகன், நீங்களே அவரை வருத்தா அவருக்கு வேற யாரு கதி? சொல்லுங்க அத்தை. இத பாரு, என் மகன் இன்னும் கொஞ்சம் சாதம் போடுமான்னு என்ன கேட்டா நான் சாதத்துக்கு எங்கே போனேன்? சாதம் இல்லைன்னு சொல்ல எந்த தாய்க்குமா மனசு வரும்? பிச்சைக்காரி கூட தன் குழந்தைக்கு கால் வயிறு சாப்பாடு போடாம இருக்க மாட்டாளே. அதனால்தான் அவன் கூப்பிட கூப்பிட என் மனசை கல்லாக்கிட்டு பேசாம இருந்து இந்த வீட்டு நிலைமை என் மகனுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் துடிச்சு. நான் துர்பாகியப்பட்டவ பாரு. என் மகனுடைய பசியை போக்க முடியாது. நான் ஒரு தாயன்னு சொல்லிக்க வெக்கப்படுறேன் பாரு. அம்மா அம்மா அம்மா, அத்தை, இப்ப உடம்பு எப்படி இருக்கு? உடம்புக்கு ஒண்ணு இல்லைம்மா, என் மனசுதான் அடிக்கடி சஞ்சலப்படுது. உனக்கு தெரியுமே பாரு, என் மக எவ்வளவோ நல்லவ, தங்கமான குணம் படைச்சவ. ஆனா நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல, அவன் குடிக்காரனா இருக்கு. அதை நினைச்சுதான் என் மனசு வேதனைப்படுது. வருத்தப்படாதீங்க அத்தை, சங்கர் சீக்கிரமா அந்த பாழும் பழக்கத்தை விட்டுடுவார். அந்த நல்ல நாள் நான் சாவதற்கு முன்ன வருமா பாரு. அத்தை, சங்கர் இப்ப எங்க போயிருக்காரு? எனக்கு மருந்து வாங்கி வர போயிருக்கான் பாரு. அவனுக்கு என் மேல அளவு கடந்த பிரியம். அவ என்ன தப்பு செஞ்சாலும் அம்மான்னு என்ன ஆசையோடு அவன் கூப்பிடுற போது நான் எல்லாத்தையும் மறந்துடுறேன் பாரு, எல்லாத்தையும் மறந்துடுறேன். நீ வேணும்னா பாரு, கண்டிப்பா அவன் எனக்கு மருந்து வாங்கிட்டு வருவான். ஆமா, உடஞ்சிடுச்சுமா, எல்லாமே உடஞ்சு போச்சுமா. என் மேல தப்பு இல்லம்மா, நான் எவ்வளவு ஜாக்கிரதையா கொண்டாந்துமா. நீ இதெல்லாம் பார்த்த என்ன நீ என்ன முறைச்சு பாக்குற? என் மேல தப்பு. ஆமா ஆமா ஆமா, இந்த மருந்து குடிக்கலன்னா அவன் உடம்பு கொலாகாதுல்லம்மா. நான் கஷ்டப்பட்டு மருந்து வாங்கிட்டு வந்தம்மா, அது கீழே பொழுந்து உடஞ்சு போச்சுமா. இனி இனிமே எனக்கு யாருமா கடன் கொடுப்பா? கடவுளே கடவுளே, மருந்து இல்லாம எங்க அம்மாவை காப்பாத்து. எங்க அம்மா இல்லைன்னா எனக்கு யாருமே இல்லை. நீ ஒரு மனுஷனா? மனித இதயமே இல்லாத ஒரு மரக்கட்டை, மனசாட்சியே இல்லாத கொடுமைக்கான இந்த தாயினுடைய ஒரு துளி கண்ணீர் இந்த மண் மீது விழுந்தா நீ வாழ மாட்டே சங்கர், வாழவே மாட்டேன்.